தெருவே மணக்குமா இந்த மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு. 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, வெந்தயம், மிளகு, வரமிளகாய் இது பொரியட்டும். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துட்டு, ஒரு வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா பிரட்டிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 2 தக்காளி ஜூஸ் அடித்து அதையும் சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கணும். ஒரு எலுமிச்சை சைஸில் புளியை அதையும் நல்லா கரைச்சிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேட்டா வேக வச்ச மொச்சக்கொட்டையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருக்க கருவாடையும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துடும். தேவையாக இருந்தால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா கருவாட்டு குழம்பு ரெடி.